ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். ஹவ் நைஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இந்த நாள் எல்லாருக்குமே ஒரு இனி நல்லா இருக்கட்டும். இன்றைக்கி வந்து நம்ம சேனலில் இன்னொரு வீடியோ பார்க்க போகிறோம். பார்த்திங்கன்னா என்னுடைய காலை சாப்பாடு தான் பார்க்க போகிறோம். நான் வந்து வீட்டில் தான் ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஹோட்டல் ஃபுட்டு கிடையாது, வீட்டிலே ரெடி பண்ணி தோசை எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதோடு வந்து பார்த்திங்கன்னா ஹோட்டல் ஸ்டைலில் வந்து ஒரு கோகோனட் சட்னி ரெடி பண்ணியிருக்கேன். சரிங்களா? இன்றைக்கி என்னுடைய பிரேக்ஃபாஸ்ட் பார்த்திங்கன்னா இதுதான். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு 2 தோசை வீட்டிலே ரெடி பண்ணியாச்சு. அதோட நம்ம ஹோட்டலில் வாங்க வேண்டாம், வீட்டிலே ரெடி பண்ணிக்கலாம் இந்த டேஸ்ட்டில் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டிலே ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஸோ இன்றைக்கி என்னுடைய பிரேக்ஃபாஸ்ட் இதுதான். ஓகே, இதோட பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ எப்படி கேட்கல கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாம் ஃப்ரெண்ட்ஸ்க்கு போய் ஷேர் பண்ணி விடுங்க. இங்கே பாருங்கள், தோசை ரொம்ப சாஃப்டாக இருக்குது. சட்னி வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குது சாப்பிட்றதுக்கு. நான் சாப்பிட்டு பார்த்துட்டேன். இங்கே பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. 2 தோசை தான் ஃப்ரெண்ட்ஸ், 2 தோசை ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்து சாப்பிட்லான்னு. சூப்பராக இருக்குது. இந்த வீடியோவில் வந்து என்னுடைய பிரேக்ஃபாஸ்ட் பார்த்தாச்சா? அடுத்த வீடியோ பார்க்கலாம். சரிங்களா? லஞ்ச் அப்போ பார்க்கலாம், என்ன லஞ்ச் நம்ம ரெடி பண்ண போகிறோன்னு. அடுத்த வீடியோ பார்க்கலாம். உங்கள் எல்லாருக்குமே ஹேவ் நைஸ் டே.